இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் காய்ஸ், திஸ் இஸ் நந்தினி. வெல்கம் டு அவர் சேனல் நந்தி வியூஸ். கடாய் வச்சுக்கோங்க, 2 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க, கடுகு 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க, ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்து போட்டுக்கோங்க, அது கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கினீங்கன்னா வெங்காயம் ஈஸியாக வதங்கிடும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதங்கிட்டதுக்கப்புறம் ஒரு முருங்கைக்காய் 2 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், அது சின்னதாக வெட்டி போட்டு அதை நல்லா வெங்காயத்தோடு நல்லா வதக்கி விடுங்க. அந்த ஆயிலே நல்லா வதங்கட்டும். அப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி 1 அதை எடுத்து போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அப்புறம் நம்ம வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் தேவையான அளவு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வதக்கி விடுங்க. வதக்கி விட்டு அது தேவையான தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. மேலே கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அந்த கடாயை மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு 20 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அழகாக அந்த தொக்கு நல்லா வந்திருக்கும். அந்த சாப்பாட்டில் கூட பெசஞ்சு சாப்பிட்டா கூட நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.